ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு யாஷ் பெட்ஸ் வேர்ல்டு. இன்றைக்கான நம்ம வீடியோவில் நம்ம பேர்ட்ஸுக்கு வரக்கூடிய ஐ இன்ஃபெக்ஷன் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்டையும் பார்க்க போகிறோம். முதல்ல எதனால் இந்த ஐ இன்ஃபெக்ஷன் வருதுன்னு பார்ப்போம். பேர்ட்ஸுக்குள்ளே சண்டை போட்டுச்சுன்னா இது போல் ஐ இன்ஃபெக்ஷன் வரும். இது பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ்குள்ளே சண்டை போட்டனால தான் அதுக்கு ஐ இன்ஃபெக்ஷன் வந்துச்சு. எதனால் அப்படின்னா கண்ணுக்கிட்ட நான் கொத்திக்க போகும்போது இது மட்டும் தண்ணி ட்ராப்பாக ஐ இன்ஃபெக்ஷன் வந்துடும். அதே போல் கேஜ் ஹீட் கண்டிஷனாக இருந்துச்சுன்னா இதுக்கு ஐ இன்ஃபெக்ஷன் வரும். இதோட ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம். இது மெடிக்கல் போயிட்டு கேட்டிங்கன்னா நார்மலாக எல்லாரும் மனுஷனுக்கு போடக்கூடிய சிப்லாக்ஸ் ஐ ட்ராப்ஸை தான். இது 10 ml 17 ரூபா வருது. இதை என்ன பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு ஐலையும் சிங்கிள் ட்ராப்பு, எவரி சிங்கிள் ட்ராப். இது மார்னிங் நைட்டு போட்டிங்கன்னா கண்டினியூஸாக ஒரு 7 days கிட்ட போடுங்க, சரியாயிடும். அதே போல் எப்படின்னா ஒரு 2-3 days போட்டுட்டு பேர்ட்ஸுக்கு சரியாயிருச்சுன்னு நீங்கள் கேஜில் விட்டுட்டிங்கன்னா மற்ற பேர்ட்ஸுக்கு வர சான்சஸ் இருக்குது. இன்ஃபெக்ஷன் ஃபார்ம் ஆயிடுச்சின்னு சொல்லிட்டாலே நீங்கள் பேர்டை செப்பரேட் பண்ணுறது நல்லது. இந்த ஐ இன்ஃபெக்ஷன் 100% க்யூர் ஆகிட்டு அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும் நீங்கள் காலனி செட்டப்பில் வச்சுருந்தாலும் நீங்கள் உள்ளே இருக்க போடுங்க. க்யூர் ஆகாமல் கேஜுக்குள்ளே போட்டுற வேணாம். எதுக்காக அப்படின்னா மற்ற பேர்ட்ஸுக்கும் வந்துடும். நம்மக்கிட்டே அப்படி தான் நம்ம காலனி செட்டப்பில் போட்டிருந்தோம், மற்ற பேர்ட்ஸுக்கு ஃபார்ம் ஆகிடுச்சி. அதனால தான் சொல்கிறேன். அதே போல் பேர்ட்ஸு எல்லாமே நல்லா குளிக்கிறதுக்காக நல்லா பெரிய பாத்திரத்தில் தண்ணி வைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இன்னொரு வீடியோவில் இன்னொரு அப்டேட்டோடு சந்திப்போம்.